ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு SweetAmmu சேனல். இது என்னன்னு பார்த்தீங்களா? லவ் பேர்ட்ஸ் தாங்க. லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கேன். 2 ஜோடி லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு வீட்டில் போர் அடிக்குதுன்றதுனால எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கட்டும்ன்றதுக்காக நான் லவ் பேர்ட்ஸ் வாங்கியிருக்கேன். லவ் பேர்ட்ஸ் இவங்க வளர்ந்த பேர்ட்ஸாக இருக்காங்க, நல்லா வளர்ந்துட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ நம்மக்கிட்ட பெட் ஆக மாட்டாங்க. இருந்தாலும் சரி, வீட்டில் அந்த கீச் கீச்சு சத்தம் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்றதுக்காக நான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், சத்தம் கேட்குது இல்லையா? வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்கள நான் ட்ரெயின் பண்ண முடியாது. நான் வேறு இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று காட்டுறேன். பாருங்கள் பாருங்கள், என்ன என்ன டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள். பாருங்கள், அவங்களுக்கு இதில் சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். இந்த திணைகள்லாம் சேர்ந்துருக்க தெரியுதுங்களா? சாப்பாடு வச்சுருக்கேன். இன்னொரு சைடு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். நான் என்ன டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள். இதில் 2 ஜோடி இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கணுன்ட்டு அவங்களே சொன்னாங்க. அந்த எல்லோ கலர் பாருங்கள், எல்லோ கலர் அதோட மூக்கில் பாருங்கள், அந்த மூக்கு மேலே 2 ஹோல்ஸ் இருக்கு இல்லையா? அது ஒயிட்டாக இருக்கும். ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அது ஃபீமேல். அது பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அந்த ப்ளூ இருக்குது பாருங்கள், அதுக்கு மூக்கு பாருங்கள், அது ப்ளூ கலராக இருக்கும். அது மேல். அதே மாதிரி இதை பாருங்கள், இதுக்கு மூக்கு ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. இப்படி திரும்பிடா செல்லம் பாருங்கள், இது ஃபீமேல். இங்கே ப்ளூவாக இருக்குது பாருங்கள், அது மேல். 2 ஜோடி நான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், நல்லா இருக்குல்ல? சூப்பர். இங்கே பாருங்கள், இதுதான் நான் சொன்ன சர்ப்ரைஸ். பார்த்தீங்களா? இவங்க ரொம்ப சின்ன சிக். என்ன சத்தம் போடுறாங்க பாருங்கள். இவங்க ரொம்ப சின்ன சிக். இவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணலாம். பாருங்கள். இங்கே பாருடா. கேமரா ஃபோர்ஸ் கொடுறா. அம்மு அம்மு பாருங்கள். இவங்கள நம்ம ட்ரெயின் பண்ணி நம்ம இஷ்டத்துக்கு அழகாக எடுத்துகிட்டு வரலாம். இவங்க 2 பேர் இருக்காங்க. கிட்ட வரமாட்டுறாங்க, இப்போவே ரொம்ப பயப்படுறாங்க. பாருங்கள், இவங்களுக்கு நம்ம தான் ஃபீட் பண்ணணும். நான் இவங்களுக்கு என்ன ஃபீட் பண்ணுறேன்றதும் காட்டுறேன். பாருங்கள், பெட்ஸ் லைஃப். இதுதான் இவங்களுக்கு நான் ஃபீட் பண்ணுறது. இதை ஒரு ஸ்பூன் சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம சிரஞ்சில் எடுத்து அவங்களுக்கு இன்சர்ட் பண்ணணும். சுடு தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது மாவு தன்மையாக இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். அது சுடு தண்ணியில் போடும்போது கொஞ்சம் நல்லா வெந்து வரும். பாருங்கள், வீட்டில் என்ன சத்தம் பாருங்கள். இதுதான் நான் அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறது. அவங்களே சொல்லியிருக்காங்க, ஒரு நாளைக்கு 3 டைம் இல்லை 4 டைம் ஃபீட் பண்ண சொல்லியிருக்காங்க. பெரியவங்களுக்கு நான் கொடுக்கறது பாருங்கள், இதுதான் திணை, எல்லாமே கலந்துருக்கு. இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதில் கோதுமை, நெல், தானியங்கள் எல்லாம் நல்லா கலந்துருக்காங்க. இதுதான் நான் பெரியவங்களுக்கு கொடுக்குறேன். பாருங்கள், ஒரே சத்தம். அம்மு குட்டி, என்னடா இங்கே பாரு, உன்னை எல்லாரும் பார்க்குறாங்க பாரு. ஹாய் சொல்லு. ஹாய் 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 ஹாய். சாப்பாடு எடுத்துக்கிறாங்க. நான் இப்போ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். இவங்க கூட நான் விளையாடிக்கிட்டே இருக்கேன். அடுத்த வேலையை நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க. கையில் பிடிச்சா அப்படி பயப்படுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. இவங்களை நான் எப்படி ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன்னு தெரில. வாங்க பார்ப்போம். தினம் நான் ஒரு வீடியோ போடுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இவங்களுக்கு ஃபீட் பண்ணுற டைம் வந்துடுச்சு. ஃபீட் பண்ணுற வீடியோ நான் இன்னொன்று அப்லோட் பண்ணுறேன். ஓகே, தேங்க்யூ, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.